வணக்கம், உங்கள் எலக்ட்ரிஷியன் ஜெயக்குமார், கடம்பத்தூர். இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி பாயிண்ட் தான் ஒர்க்கு. ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு வீட்டில் ஏசி பாயிண்ட் ஆச்சு தான். அதில் எலக்ட்ரிஷியனுக்கு நன்றி சொல்லியிருந்தேன். அதே போல் இந்த வீட்டுக்கு செஞ்ச எலக்ட்ரிஷியனுக்கு நன்றி. பிரேக்கர் வரையும் லைன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஆனால் அதுக்கு ஒரு பாயிண்ட்டோ ஒரு பாக்ஸோ எதுவுமே அடிக்கவே இல்லை. அதை ஒயரிங் பண்ணி அந்த பாக்ஸ் அடித்து முடிச்சுட்டு கஸ்டமர்கிட்ட 400 கேட்டால் 350 ரூபா கொடுத்தாங்க. அந்த எலக்ட்ரிஷியனால் நம்மளுக்கு ஒரு 350 ரூபா வந்துச்சு. இன்றைக்கி வேலை சின்ன வேலை. யாருனே தெரியாத எலக்ட்ரிஷியனாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம வீடியோ ரொம்ப நாள் பார்க்குறீங்க, ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டேறீங்க. கடம்பத்தூர் எலக்ட்ரிஷியன் பக்கத்தில் ஃபாலோன்னு இருக்கும். அதை ஃபாலோவை உங்கள் பொண்ணான கையை வச்சு கொஞ்சம் டச் பண்ணுங்கள். கடம்பத்தூர் எலக்ட்ரிஷியனை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் அந்த ஃபாலோ பட்டனை அமுக்குங்க. பாருங்கள், பாக்ஸ்லாம் அடித்து ஏசிலாம் ஓட வச்சு செக் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம் கஸ்டமர்கிட்ட. நன்றி.